තෙදී මේ අසුමින් සිටිනා ඔබ සියලු දෙනාට අපි යහපත් පණිවිඩයක් ගෙනවිත් සිටිනවා. இந்த மாலை பொழுதுல இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டு இருக்க உங்க எல்லாருக்கும் ஒரு நற்செய்தியை நாங்க கொண்டு வந்திருக்கிறோம். ඔබ දනිවි මේ ලෝකයේ මේ අන්තිම කාලය තුල ගමන් කරමින් සිටින බවට. நீங்க உங்களுக்கு தெரியும் இந்த நாட்கள் இந்த பூமி கடைசி நாட்களுக்குள்ள போய் கொண்டிருக்கு. ප්‍රේමවන්ත සහෝදර සහෝදරනි මේ ලෝකයේ කිසිදාක සිදු නොවුණා විපත්තිය අනතුරු විනාශයන් සිදුවෙමින් සිටිනා කාලය තුල අපි ජීවත් වෙමින් සිටිනවා. எனக்கு பிரியமானவர்களே இந்த நாட்கள் இந்த பூமியில இனியும் நடக்காத பொல்லாத பாவங்கள் நடந்து கொண்டிருக்கிற நாட்களா இருக்கு. අප ඒ ගැන කිසිදු දැනුමක් නැතුව හැමදාම ජීවත් වන පරිදි මේ පොළවේ අපි මේ ජීවත් වෙමින් සිටිනවා මාගේ ප්‍රේමවන්ත සහෝදර සහෝදරිනි. இதை குறித்த எந்த ஒரு அறிவுமே இல்லாத உணர்வில்லாத ஜனமாக இந்த நாட்கள் நாங்கள் ஜீவித்துக் கொண்டிருக்கிறவர்களாக இருக்கோம். නමුත් යේසුස්ගේ වචනේ කියනවා ஆனாலும் இயேசுவின் வார்த்தை சொல்லுது මේ අන්තිම කාලයයි இது கடைசி நாட்கள். මේ ලෝකයේ අන්තිම කාලයයි இது உலகத்துக்கு கடைசி මේ நாட்கள். වචනේ පෞසව භූමිකම්පාවන් මෙවැනි විනාශන අන්තිම කාලෙදී මේ පොළවේ සිදු වෙනවායි කියලා. வேத வசனம் சொல்லுது கடைசி நாட்கள் அநேக பூமி அதிர்ச்சிகள் பொல்லாத காரியங்கள் நடைபெறும் என்று. සාගතයන් සිදු වෙනවා. பஞ்சங்கள் வரும், අසාගත රෝග පැමිණෙනවා. கொள்ளை நோய்கள் வரும். මේ ආකාරයේ වේදනාකාරයෙන් කාලයෙන් අපි ජීවත් වෙන්න මේ අන්තිම කාලෙදී කිය දේ වචනේ පෞසනවා. கடைசி நாட்கள் அநேக வேதனைக்கு நாட்களுக்குரிய நாங்க போவோம் என்று வேத வசனம் சொல்லுது. මාගේ ප්‍රේමවන්ත සහෝදර සහෝදරිය எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, අද අප මේ ගමන් කරමින් සිටින එවැනි කාලයකයි. இப்ப நாங்க கலந்து கொண்டிருக்கிற இந்த மாதிரி நாட்கள்ல ඒ නිසා තමයි උන්වහන්සේ පෞසනවා. அதனால தான் இயேசு சொல்றாரு දේව රාජ්‍ය සමීපව තිබෙනවා. தேவனுடைய ராஜ்யம் சமீபமாக දෙවියන් இருக்கிறது. වහන්සේගේ පැමිණීම සමීපව තිබෙනවා. இயேசு கிறிஸ்துவின் வருகை சமீபமாக මාගේ இருக்கிறது. සහෝදර සහෝදරි පසුතැවිලි වෙන්න උන්වහන්සේගේ පැමිණීම සමීපව තිබෙනවා. எனக்கு பிரியமான சகோதரனே சகோதரி, நீ மனம் திரும்ப வேண்டிய நாட்கள் இருக்குது. ඔබ සියලු දෙනාම දැනගන්න දෙන්න කාන්තාවක් මරණයෙන් පසුවත් අපේ ජීවිතයක් තිබෙන බවට. நீங்க எல்லாரும் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு உண்மையான காரியம், மனுஷனுடைய வாழ்க்கையில மரணத்துக்கு பின்பதாக ஒரு வாழ்க்கை உண்டு. මරණයෙන් පසුවගේ ආත්මය ස්වර්ගයේ යනවාද නිරේ යනවාද කියනදේ මේ පොළොවේදී අපි තීරණය කරන්න යුතු කාලයක ජීවත් වෙනවා. மரணத்துக்கு பின்பாக எங்களுடைய ஆத்மா நரகத்துக்கு போகுதா அப்படி இல்லைன்னா பரலோகத்துக்கு போகுதான்னு நாங்க வாழ்கிற இந்த நாட்கள் தீர்மானிக்கும். මාගේ ප්‍රේමවන්ත සහෝදර සහෝදරිය எனக்கு பிரியமான சகோதர මනුෂ්‍යගේ சகோதரி, ජීවිතේ පාපය සමග ජීවත් ඔව් මරණයට පත් වෙනවා නම් දේව රාජ්‍යයේ ස්වර්ගයට ඒ පරලොවට යන්න බෑ. ஒரு மனுஷன் பாவத்தோடு வாழ்ந்து அந்த பாவத்தோடு அவன் மரிப்பான் என்றா அவன் ஒரு நாளும் பரலோக ராஜ்யத்துக்குள்ள பிரவேசிக்க முடியாது. යේසුස්ගේ කැමැත්තක් නොවේ. அது கிறிஸ்துவின் விருப்பம் அல்ல. යේසුස්ගේ කැමැත්ත සියලු දෙනාම එක් අයකෝ විනාශ නොවි හැම දෙනාම දේව රාජ්‍යයට පැමිණෙන්න ඕනේ කියලායි. இயேசு கிறிஸ்துவின் விருப்பம் என்ன? எல்லாரும் பாவத்திலிருந்து மனம் திரும்பி பரலோக ராஜ்யத்துக்கு பிரவேசிக்க வேண்டும் என்று. ඒ උදෙසයි කල්වාරි කුරුසදී යේසුස්ගේ ලොවට පැමිණ තමන්ගේ ජීවිතය පුද කළේ. அதனால தான் இயேசு கிறிஸ்து பூமிக்கு வந்து சிலுவை மரணத்தை தன் ஜீவனை கொடுத்தாரு. යේසුස්ගේ ලේ පමණ මනුෂ්‍යගේ පාපය මේ පොළොවේදී කමා කරන්න පුළුවන්. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் மாத்திரமே இந்த பூமியில மனுஷனுடைய பாவங்களை மன்னிக்க முடியும். පාපය කමා කරන්න මේ පොළොවේ වෙන කිසිදු මාර්ගයක් නැහැ. மனுஷனுடைய பாவங்களை மன்னிக்க இந்த பூமியில வேற எந்த ஒரு காரியமும் මේ கிடையாது. ලෝකේ මනුෂ්‍යගේ පාපය ඉසුලුව පැටලෙන වාසී යේසුස් වහන්සේය. இந்த உலகத்தின் பாவங்களை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி இயேசு கிறிஸ்து. ඔබගේ මාගේ පාපය කමා කරන්න යේසුස් කල්වාරි කුරුසදී ජීවිතය පුද කළා. உங்களுடைய எங்களுடைய பாவங்களை மன்னிக்கவே இயேசு கிறிஸ்து சிலுவையில் தன் மரணத்துக்கு ஒப்பு கொடுத்தாரு. අන්න යේසුස් අපිට ප්‍රේම කරනවා ප්‍රේමවත් සහෝදර සහෝදරිය. அந்த இயேசு கிறிஸ்து உங்களை நேசிக்கிறார். எனக்கு பிரியமான சகோதரனே අද මේ சகோதரியே, ලෝකේ ජීවත් වෙන බෝධනාට සැනසීම සතුට නැහැ. இந்த பூமியில வாழ்கிற அநேகருக்கு ஒரு நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கை கிடையாது. අද මනුෂ්‍ය සතුට සැනසීම මුදල තිබෙනවායි කියලා වස්තුවේ තිබෙනවායි කියලා මේ පොළවේ දසතේ ඇවිදින් සිටිනවා. பணத்துல சொத்துல இந்த பூமியில நிம்மதி கிடைக்கும் மனுஷர்கள் அநேக காரியங்கள் செய்து கொண்டிருக்காங்க. නමුත් මුදල තුල නැහැ සැනසීම. ஆனாலும் பணத்துக்குள்ள நிம்மதி கிடையாது. මුදල නැහැ තුල නැහැ සතුට. பணம் வந்து சந்தோஷத்தை தர முடியாது. පාපේ කමාව ලබා ගන්න මනුෂ්‍යගේ ජීවිතේ පමණයි සැනසීම සතුට තිබෙන්නේ.
දෙන්නේ. பாவத்திலிருந்து மன்னிப்பு பெறுகிற மனுஷனுடைய வாழ்க்கையில மாத்திரமே நிம்மதி சந்தோஷம் வரும். යේසුස් කියන්නේ ආගම වෙනස් කරන්න පැමිණිය දෙවි කෙනෙකු නම. இயேசு கிறிஸ்து என்பது ஒரு மதத்தை மாற்ற வந்த ஒரு கடவுள் அல்ல. උන්වහන්සේ සැබෑ ලෙස මනුෂ්‍යගේ පාපය කමා කරන්න මේ ලෝකෙට පැමිණි දෙවියන් වහන්සේය. அவர் மெய்யாகவே இந்த மனுஷர்களை மன்னிக்கவும் ரட்சிக்கவும் வந்த மெய்யான தெய்வம். උන්වහන්සේ කියනවා මා මාර්ගයයි මම සත්‍යතාවයයි මම ජීවනයයි කියලා. இயேசு சொல்லியிருக்கார், நானே வழியும் நானே சத்தியமும் நானே ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று. උන්වහන්සේ අපිට ප්‍රේම කරනවා. இயேசு கிறிஸ்து உங்களை நேசிக்கிறார். ඔබ දැනුමත්ව නොදැනුමත්ව ඔබගේ ජීවිතය ඔබ කලව පාපයෙන් කමා කරන්න උන්වහන්සේ කැමතියි. நீங்க தெரிந்தோ தெரியாமல் செய்த எல்லா பாவங்களையும் இயேசு மன்னிக்க ஆயத்தமாய் இருக்கிறார். අද බේබදුකම මත්‍රමයට වාල්ගේ මිනිමැරීම කෝපය වෛරය කාන්දා කොටගෙන මනුෂ්‍යගේ ජීවිතයේ පාපයෙන් සැනසීම නැතුව සිටිනවා. இந்த நாட்கள் அநேக மனுஷ குடிவெறி போதை வஸ்துகள் மனுஷ கொலைபாதகராக ஜீவித்துக் கொண்டு தன்னுடைய சொந்த வாழ்க்கை நிம்மதி இல்லாம இருக்கிறாங்க. ඔබ කියනවා නම් நீங்க சொல்லுவீங்கடா, යේසුනි මගේ පාපය කමා කරන්න. இயேசுவே என்னுடைய பாவங்களை மன்னிங்கன்னு. යේසුනි මගේ ලේවලින් මගේ පාපය කමා කරන්න. இயேசுவே உங்க ரத்தத்தினால் என் பாவங்களை மன்னிங்கன்னு. යේසුනි මට සැනසීම දෙන්න. இயேசுவே எனக்கு நிம்மதி தாங்க. යේසුනි මට සමාදානය දෙන්න. இயேசுவே எனக்கு சமாதானம் தாங்கன்னு. ඔබ පවසනවා නම් நீங்க சொல்லுவீங்களாண்ணா, ඔබට ප්‍රේම කරන්න යේසුස් අද සූදානම් ඔබට සමාව දෙන්න. இயேசு உங்களை நேசிக்கிற இயேசு இந்த நாள் விடுதலை தர ஆயத்தமா இருக்கிறாரு. ඔබගේ පාපය කමා කරන මොහොතේදී உங்க பாவங்கள் மன்னிக்கப்படும் போது ඔබගේ ජීවිතයේ සතුට සැනසීම ලැබෙනවා. உங்க வாழ்க்கைக்குள்ள சமாதானமும் சந்தோஷமும் வரும். ඔබගේ දරු දැරියන් ඔබගේ භාර්යාව සමග ඔබ සමාදානෙන් ජීවත් වෙවි. நீங்க பிள்ளை மனைவியோட குடும்பத்தோட சந்தோஷமா ஜீவிக்க முடியும். ඔබ කවදාවත් අත්දැකීම් නැත්නම් සතුට සැනසීම ඔබගේ පෞල් ජීවිතේ දකින්න පුළුවන්. நீங்க ஒரு நாளும் கண்டிராத அந்த குடும்பத்துக்குள்ள ஒரு பெரிதான விடுதலை சந்தோஷத்தை காண යේසුස් முடியும். කියන්නේ ආගම වෙනස් කරන්න නෙවෙයි. இயேசு வந்து ஒரு மதத்தை மாத்த அல்ல, ඔබට සැනසීමක් නිදහසක් සමාදානයක් ලබා දෙන්නයි. உங்களுக்கு ஒரு நிம்மதியான வாழ்க்கை சந்தோஷம் தரவே இயேசு வந்தாரு. මේ මොහොතේ අපි ඔබට සයාත්තා කරන්න සූදානම්. இந்த நேரத்துல நான் உங்களுக்காக ஜெபிக்க விரும்புகிறோம். අප සමග එක්ව යාත්තා කරන්න පුළුවන්. நீங்கள் எங்களோடு சேர்ந்து ஜெபிக்கலாம். යේසුනි இயேசுவே, මා ඔබව විශ්වාස කරන්නනි. நான் உங்களை விசுவாசிக்கிறேன். මාගේ පාපය කමා කරන්න. என்னுடைய பாவங்களை மன்னிங்க. මාගේ ජීවිතේ සැනසීම දෙන්න කියලා නම් என்னுடைய வாழ்க்கை நிம்மதி தாங்கன்னு අද ඔබගේ ජීවිතේ යේසුස් ආපතක් කරන්න යනවා. அப்படி சொல்லுவீங்களா இருந்த உங்க வாழ்க்கையில இயேசு நன்மையான காரியங்களை செய்வாரு. අපි යාත්තා කරන්නම්. நாங்க ஜெபிக்கிறோம். මාගේ ආදරවත් යේසුනි. எனக்கு அப்பா, எனக்கு பிரியமான அப்பா, යානනි මේ පොළවේ මනුෂ්‍යයන්ට ඔබ සැබෑ ලෙස ප්‍රේම කරන්නව දෙවිදුන්. இந்த பூமியில மனுஷங்களை மெய்யாகவே நேசிக்கிற தகப்பனா இருக்கீங்க. ඔබ දෙස අඬගසන්නව සෑම දෙනාගේ ජීවිතයේ සතුට සැනසීම සමාදානයේ පාපයට කමාව ලැබේවා. உங்களை நோக்கி கூப்பிடுகிற எல்லாருக்கும் ஆனா பாவத்துல இருந்து ஒரு விடுதலை தந்து சந்தோஷமான வாழ்க்கை தருகிறவரா இருக்கீங்க. ඔබගේ ජීවිතය ආශිර්වාද කරන්න. அப்பா, இவங்க வாழ்க்கைகளை ஆசீர்வாதிங்க. ඔබගේ ජීවිතයේ ශෝකය ප්‍රීතිය බඩපත් කරන්න. இவங்க வாழ்க்கையில எல்லாவித கவலை எடுத்து போன சந்தோஷமாய் மாத்துங்க. ඔබගේ සමා